நான் உங்கள் அருள்தாஸ் சுடர். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3.400 வந்துடுச்சு. ஆக்சுவலாக வந்துன்னா 3.4K வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்டுக்கு மிகவும் நன்றி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சேனலு. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ புதுசாக ஷார்ட்ஸில் பார்க்குறவங்க மறக்காமல் அருள்தாஸ் சுடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வுட் டர்னிங் பற்றின வீடியோ, அதுக்கு வந்து கடைசல் ஒர்க்கு, வாசக்கால் ஒர்க்கு, அது வுட்டை பற்றின எல்லா வீடியோவும் என் சேனலில் இருக்கும். மறக்காமல் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க அதே பேர் இந்த அபோட்டில் போய் பார்த்துடலாம். என் சேனல் எப்போ ஆரம்பிச்சேன்னு பார்த்தீங்கன்னா September 30, 2020. கிட்டத்தட்ட வந்து வியூஸ் வந்து 6,44,526 வியூஸு. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ப்ளேலிஸ்ட்டை நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ப்ளேலிஸ்ட்டை சூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்கிங் பற்றின வேலை மட்டும்தான் இருக்கும். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் வைப்போம். ஓகே, பை, see you.